ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மீந்த இட்லி வச்சுட்டு ஒரு இட்லி ஃப்ரை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிடுங்க இட்லிஸ் எல்லாத்தையுமே. இந்த இட்லிஸை இப்படி கட் பண்ணிவிட்டு இது எல்லாமே எண்ணெயில் பொரிச்சிட்டு எடுத்துருங்க. நான் எண்ணெய் வச்சுருக்கேன் பாருங்கள், அதில் ஒன்று நான் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மொறுன்னு வரணும். வந்தோடனே பொரிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரைட் இட்லி செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேஸ்ட் நம்ம செய்யணும். அதுக்கு 3 காஞ்ச மிளகாயை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி எடுத்துட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு டிப்பில் இந்த மேலே இருக்க சதையை மட்டும் போட்டுடணும். ஒரு பூண்டு போட்டுடுங்க. அது கூட கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாமே ஆட் பண்ணி ஒரு மிக்சராக அரைச்சிடணும். வேறு இட்லி ஃப்ரை ஆகிட்டு ஒன்று ஒன்றா ஒரு 4 நாளாக போட்டு எடுங்க. நிறையா போட்டுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இட்லி பொரித்து எடுத்துட்டு ஆனியன் கேப்சிகம் இருந்தால் போட்டு தாளிச்சிட்டு நம்ம இட்லி ஃப்ரை ரெடி பண்ணலாம். இட்லி வந்துட்டு ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும், நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாய் வச்சுருங்க. அதில் வந்து பட்டர் போட்டுக்கோங்க. நான் வந்து குட்டீஸ் செய்கிறதுனால பட்டர் போடுறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஆயில் பட்டர் போட்டு அதில் ஒரு துண்டு பட்டை அந்த சோம்பு போட்டுடுங்க. சோம்பு போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அது கூட பெரிய வெங்காயம் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி க்யூப்ஸாக அரிஞ்சுக்கோங்க. பெருசாக அரிஞ்சுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக சாட்டே ஆனோடனே இது கூட அந்த பேஸ்ட் நம்ம அரைச்சோல்ல, பூண்டு, காய்ந்த மிளகாய், தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சதை இதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூட லாஸ்ட்டாக ஸ்வீட் சட்னி நான் வச்சுருக்கேன். எங்கே பாருங்கள், பானிபூரிக்கு ஆட் பண்ணுவோம்ல ஸ்வீட் சட்னி, அதை வந்து ஒரு ஸ்பூன் இது கூட ஆட் பண்ண போகிறோம். அது வந்து ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும், அதுக்காக தான். இப்போ இது கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டு அந்த வெண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு விட்டுருங்க. லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து வெளியில் விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து ஸ்வீட் சட்னி ஆட். இதில் என்னென்ன போட்டிருக்குன்னா புளி, பேரிச்சம்பழம், இன்னும் சால்ட், இதெல்லாம் வேக வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். பாருங்கள், அந்த கலர் வந்துடுச்சு. இதில் வந்து கேப்சிகம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து என்னோடய குட்டீஸ்க்கு வந்து கேப்சிகம் பிடிக்காது, அதனால நான் ஆட் பண்ணேன். அட்லாஸ்ட் நீங்கள் வந்து அந்த இட்லிஸ் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பியான ஃப்ரைட் இட்லி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சான்ஸே இல்லை, எக்ஸலண்ட்டான ஃப்ரைட் இட்லி ரெடி ஆகிடுச்சு. இஃப் யூ லைக் மை வீடியோ, ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், பி சேஃப், பி ஹாப்பி. லிங்கு, டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு, எப்படிமா இருக்கு?